ஹாய் காய்ஸ், இந்த 4 வெப்சைட்ஸ் நான் பர்சனலாக ஒரு பிகினராக ஒரு குக்கிங் கற்றுக்கிறதுக்கு யூஸ் பண்ண வெப்சைட். ஃபர்ஸ்ட் வந்து எம்மி டம்மி ஆர்த்தி. ஏன் அப்படின்னா இந்த வெப்சைட்லேருந்து நிறைய ரெசிபிஸ் நான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. ஹெப்பர்ஸ் கிச்சன் வெப்சைட்டில் ரொம்ப ஈஸியாக ரெசிபிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ இமேஜோடு கொடுத்துருப்பாங்க. ஸ்வஸ்திஸ் ரெசிபியில் நான் பர்சனலாக நிறைய கறி வெரைட்டிஸ் கற்றுக்கிட்டேன். கண்ணம்மா குக்ஸில் நிறைய கேட்டகரி ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுத்துருப்பாங்க. கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.